குமரகுருபரர் இயற்றிய சிறுநூல் சகலகலாவல்லி மாலை, அதாவது அனைத்து கலைகளுக்கும் அரசியாகிய கலைமகளை போற்றும் பாமாலை. இந்நூல் இப்போது எந்த சூழ்நிலையில் பாடப்பட்டது என்பது பற்றி ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. அப்போது குமரகுருபரர் காசியிலே இருந்திருக்கின்றார். காசியை ஆண்டு கொண்டிருந்த மன்னருக்கு தமிழ் தெரியாது. ஆகவே அவருக்கு குமரகுருபரின் பெருமையும் தெரியவில்லை. ஓரிடத்தில் நல்ல பணிகளை பலருக்கும் செய்ய வேண்டுமென்றால் அரசருடைய ஆதரவு தேவை. அந்த அரசிடம் பேச வேண்டுமென்றால் அவருடைய மொழி நமக்கு தெரிய வேண்டும். ஆகவே குமரகுருபரர் கலைமகளை வணங்கி நின்றார். சகலகலா வல்லி மாலை பாடினார். இதன் மூலம் வடமொழியில் பேசும் திறமை குமரகுருபரருக்கு கிடைத்தது. மன்னரிடம் பேசினார். அவருடைய ஞானத்தை உணர்ந்து கொண்ட அரசர் அவருடைய பணிகளுக்கு முழு ஆதரவு தந்தார். அவர் பெயரில் மடம் ஒன்றும் அமைத்து கொடுத்தார். இதனால் படிப்பிலும் இசை, நடனம், ஓவியம் உள்ளிட்ட கலைகளிலும் சிறந்து விளங்க விரும்புபவர்கள் அதற்கான அருளை வேண்டி சகலகலா வல்லி மாலையை படிப்பது வழக்கமாக உள்ளது. குமரகுருபருடைய தேர்ந்த சொல் அழகுக்காகவும் பொருள் இனிமைக்காகவும் கூட இந்நூலை படிக்கலாம். அதன் மூலம் வேண்டிய பயன் தானே கிடைத்துவிடும். ஏனெனில் சொல் பொருளைப்போல் பயனும் என் பாட்டில் இருக்க வேண்டும் என்று அவரே ஓரிடத்தில் சொல்கிறார். இவ்வுரை ஆழமானதில்லை, நேரடியான சொற்பொருளை விளக்குவதுதான். ஆகவே இதை படித்துவிட்டு பாடல்களை மீண்டும் ஒருமுறை படிப்பது நல்லது. எவ்வுரையும் மூலப்பாடலுக்கு இணையாகாது. குமரகுருபருடைய அவ்வரிகளில் தோய்கின்ற அவற்றின் ஆழத்தை உணர்ந்து கொள்கின்ற வல்லமையை உங்களுக்கு கலைமகள் அருள்வாராக. பாடல் ஒன்று. வெண்தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ளத், தன் தாமரைக்கு தகாது கொலோ, சகம் ஏழும் அழித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்து ஆக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகலகலா வல்லியே. வெண்தாமரையில் வீற்றிருக்கும் கலைமகளே, என்னுடைய வெள்ளை உள்ளமாகிய குளிர்ந்த தாமரையில் தாங்கள் எழுந்தருள மாட்டீர்களா? ஏழு உலகங்களையும் காக்கின்ற திருமால் திருப்பாட்கடலிலே திருத்துயில் கொள்கின்றார். அவ்வுலகங்களை அளிக்கின்ற சிவபெருமான் பித்தராக திகழ்கின்றார். இவ்வாறு இவர்கள் காத்து அளிக்கின்ற அவ்வுலகங்களை படைக்கின்ற பிரமரோ கரும்பை போல் இனிமையான தங்கள் மீது அன்பு கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட பெருமாட்டியே, அனைத்து கலைகளுக்கும் அரசியே, தங்களை வணங்குகிறோம். பாடல் இரண்டு. நாடும் பொருள் சுவை சொல் சுவை தோய் தர நாள் கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய் பங்கய ஆசனத்தில் கூடும் பசும் பொன் கொடியே கனதனக் குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலா வல்லியே. தாமரை மலர் இருக்கையிலே அமர்ந்திருக்கும் கலைமகளே, பசும் பொன் கொடியைப் போல் திகழ்பவரே, கனத்த குன்றை போன்ற திருமார்பகங்களை உடையவரே, ஐந்தாக பகுக்கப்பட்ட காடுபோல் அடர்ந்த திருக்கூந்தலை சுமக்கும் கரும்பை போன்றவரே, அறிஞர்கள் நாடி ஆராயக்கூடிய விதத்தில் பொருள் சுவையும் சொற்சுவையும் தோய்ந்த நான்கு விதமான பாடல்களை பாடுகின்ற பணியை எனக்கு தந்தருளுங்கள்.
அனைத்து கலைகளுக்கும் அரசியை தங்களை வணங்குகிறோம். நான்கு விதமான பாக்கள் ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி அல்லது விண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. பாடல் மூன்று. அளிக்கும் செழும் தமிழ் தெள் அமுது ஆர்ந்து உன் அருள் கடலில், குளிக்கும் படிக்கு என்று கூடுங்களோ உளம் கொண்டு தெள்ளி, தெளிக்கும் பனுவல் புலவோர் கவி மலை சிந்த கண்டு, கழிக்கும் கலாப மயிலே சகலகலா வல்லியே. கலைமகளே, பல நூல்களையும் வாசித்து தெளிந்த புலவர்கள் தங்களை போற்றி பாடுகின்றார்கள். கவிதைகளை மலை போல் பொழிகின்றார்கள். தாங்கள் திருவுள்ளம் கொண்டு அவற்றை கேட்டு மகிழ்கிறீர்கள். தோகை விரிக்கும் மயிலை போன்றவரே, செழுமையான தெளிய அமுதை போன்ற தமிழை அளிப்பவரே, அந்த தமிழை சுவைத்து தங்களுடைய அருளாகிய கடலில் நான் குளிக்கும் நாள் என்றைக்கோ. அனைத்து கலைகளுக்கும் அரசியே, தங்களை வணங்குகிறோம். பாடல் ஐந்து. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவை தோய், வாக்கும் பெருக பணித்து அருள்வாய் வட நூல் கடலும், தேக்கும் செழும் தமிழ் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலா வல்லியே. கலைமகளே, கடல் போன்ற வடமொழி நூல்களையும் சிறந்த செழுமையான தமிழ் நூல்களையும் தொண்டர்களுடைய சிறந்த நாவில் இலக்கை செய்து காப்பவரே கருணை கடலே, அனைவரும் விரும்புகின்ற வகையில் சிறந்த பாடல்களை இயற்றும் திறமையையும் பல துறைகளில் தோய்ந்த கல்வியையும் சுவையான சொற்களுடன் பேசுகின்ற திறமையையும் எங்களுக்குள் பெருகும்படி செய்தருளுங்கள். அனைத்து கலைகளுக்கும் அரசியே, தங்களை வணங்குகிறோம். பாடல் ஐந்து. பஞ்சு அப்பு இதம் தரு செய்ய பொன் பாத பங்கேறுகம் என் நெஞ்சத் தடத்து அலராதது எண்ணி நெடும்தாள் கமலத் அஞ்சத் துவசம் உயர்ந்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்து அவிசு ஒத்து இருந்தாய் சகலகலாவல்லியே. கலைமகளே, நீண்ட தண்டையுடைய தாமரையில் வீற்றிருப்பவர், அன்ன கொடியை உயர்த்தியவர் பிரம்மர், அவருடைய சிறந்த திருநாக்கையும் திருவுள்ளத்தையும் வெள்ளை தாமரையாக கருதி அவற்றையே தங்களுடைய ஆசனமாக எண்ணி தாங்கள் வீற்றிருக்கின்றீர்கள். செம்பஞ்சு குழம்பை பூசி அழகுடன் திகழ்கின்ற செம்மையான அழகிய தங்களுடைய திருவடிகளாகிய தாமரைகள் என்னுடைய நெஞ்சமாகிய நீர்நிலையில் இன்னும் மலரவில்லையே, இது ஏன்? அனைத்து கலைகளுக்கும் அரசியே, தங்களை வணங்குகிறோம். பாடல் ஆறு. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் ஜான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய் எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெம் காலும் அன்பர் கண்ணும் கருத்து நிறைந்தாய் சகலகலா வல்லியே. கலைமகளே, எழுதப்படாத அதாவது சொல்லப்படுகின்ற வேதங்களிலும் வான் நிலம் நெருப்பு காற்று விரைவான காற்று ஆகிய ஐம்பூதங்களிலும் அன்பர்களுடைய கண்களிலும்
கருத்திலும் நிறைந்திருப்பவரே. பண், பரதம், கல்வி, இனிய சொற்களாலான பாடல்கள் ஆகியவற்றையெல்லாம் நான் எண்ணும்போது எளிதாக செய்யும்படி அருளுங்கள். அதாவது இசையிலும் நடனத்திலும் நல்லறிவிலும் எழுத்து திறனிலும் மற்ற கலைகளிலும் நான் சிறந்து விளங்கும்படி செய்தருளுங்கள். அனைத்துக்கும் கலைகளுக்கும் அரசியை தங்களை வணங்குகிறோம். பாடல் 7. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்காய் உளம்கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள் ஓதி மப்பேடே சகலகலா வல்லியே. கலைமகளே, அடியவர்கள் தங்களை உள்ளத்தில் எண்ணி இனிய தமிழ் பாடல்களை தீட்டுகின்றார்கள். அந்த பாடல்களுக்குள் இருக்கும் இனிய பாலை போன்ற அமுதத்தை போன்ற கருத்துக்களை தாங்கள் தெளிவாக்குகின்றீர்கள். வெண்ணிற அன்னத்தை போன்ற பெருமாட்டியே, பொருளுள்ள பயனுள்ள பாடல்களை எழுதும் திறன் எனக்கு கிடைக்கும்படி செய்யுங்கள். தங்களுடைய திருக்கடைக்கண் பார்வையை என் மீது செலுத்தி அருளுங்கள். அனைத்து கலைகளுக்கும் அரசியே, தங்களை வணங்குகிறோம். பாடல் 8. சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல் வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளின ஆசனம் சேர். செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெறும் செல்வப்பேரே சகலகலா வல்லியே. கலைமகளே, கல்வியாகிய பெரிய செல்வத்தை பெற்றவர்கள் மென்மையான தாமரை மலரை இருக்கையாக கொண்ட திருமகளுடைய அருள் நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஒருபோதும் வருந்த மாட்டார்கள். அதாவது கல்வி செல்வத்தால் பணச்செல்வம் கிட்டும். அப்படிப்பட்ட கல்வியாகிய பெரும் செல்வத்தை வழங்குகின்ற பெருமாட்டியே, எனக்கு சொல் வலிமையையும் அனைத்தையும் கவனித்து நினைவில் வைத்து கொள்கின்ற ஆற்றலையும் பாடல்களை சொல்ல வல்ல நல்ல திறனையும் வழங்கி என்னை தங்களுடைய அடிமையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அனைத்து கலைகளுக்கும் அரசியே, தங்களை வணங்குகிறோம். பாடல் 9. சொற்கும் பொருட்கும் உயிராம் மெஞ்ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம் தோய் புழக்கை நல் குச்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நான நடை கற்கும் பத அம்புயத்தாளே சகலகலா வல்லியே. கலைமகளே, நிலத்தை தொடும் அளவுக்கு நீண்ட துளையுடைய தும்பிக்கையை கொண்ட நல்ல பெண் ஜானையையும் அரச அன்னமும் கூட தங்களுடைய அழகிய திருநடையை கண்டால் நாணி நிற்கும் அப்படிப்பட்ட பெருமாட்டியை, தாமரை போன்ற திருவடிகளை உடையவரே, சொல்லுக்கும் பொருளுக்கும் உயிராய் திகழ்கின்ற மெய்ஞானத்தின் திருவுருவமாய் திகழ்கின்ற தங்களை முழுமையாக அறிந்தவர்கள் யார்? யாருமே இல்லை. அனைத்து கலைகளுக்கும் அரசியே, தங்களை வணங்குகிறோம். பாடல் 10. மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கூடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகலகலா வல்லியே. கலைமகளே,
இவ்வுலகை படைக்கும் பிரம்மரில் தொடங்கி விண் உலகில் பல கோடி தெய்வங்கள் உண்டு. எனினும் தங்களை போன்ற கண்கண்ட தெய்வம் வேறு யார்? மண்ணுலகம் முழுவதையும் வெண்கொற்ற குடையின் கீழ் ஆள்கின்ற சிறப்புடைய மன்னர்கள் கூட என்னுடைய பன்னிசை பாடலை கேட்டதும் என்னை பணிந்து வணங்கும்படி செய்தருளுங்கள். அதாவது சிறந்த கலைத்திறனை எனக்கு வழங்கி அருளுங்கள். அனைத்து கலைகளுக்கும் அரசியே, தங்களை வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.